ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது திருப்பூர் டெய்லர் யூடியூப் சேனல். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த ஜுகி பேட்லாக் இருக்குது பார்த்தீங்களா, யூடி மிஷினு கம்ப்யூட்டர் பேட்லாக்கில் அதில் வந்துட்டு நம்ம எப்படி ஸ்பீடு ஹெச் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், ஏர் பேட்லாக் நிறைய பேர் தைச்சிருப்பீங்க. ஒவ்வொரு மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ சிறுபா மிஷின் ஒரு மாதிரி இருக்கும், பிகாஸ் மிஷின் ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஜுகி மிஷின்லேயும் ஒரு டிஃப்ரெண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், இந்த ஏர் பேட்லாக் தான் பெடலை பின்னாடி அமுத்துனா மிஷின் குதிரை தூக்குது. இப்போ நார்மலான ஒரு ஸ்பீடில் அடிச்சிருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த நார்மலான ஒரு ஸ்பீடு போயிருக்குங்களா. இப்போ வந்து இந்த ஜுகியில் சிபி 18 அப்படிங்கிற மாடலில் நம்ம ஸ்பீடு வைக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், இந்த ஐ பட்டன் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குது பாருங்கள். அந்த பட்டனை அழுத்துனீங்கன்னா அந்த பட்டனை வந்துட்டு நீங்கள் நல்லா அழுத்தி பிடிக்கணும். அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அது என்ன ஸ்பீடில் இருக்கிறதுங்கிறத காட்டும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு அது காட்டுதுங்களா. இப்போ அழுத்தி பிடிக்கணும் பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடு இருக்குதுன்னு பார்ப்போம். அழுத்தி பிடிக்கிறேன் பாருங்கள், 3400 இருக்குது. நம்ம செல்லு கொஞ்சம் டுபாகூர் செல்லு தான், அதில் டிஸ்பிளேல லைட் எரியல. பாருங்கள், அந்த ப்ளஸ் பட்டன் அமுத்துனா இங்கே ஸ்பீடு ஆகுது பாருங்கள். 4200, 4350, 4500 வந்துருச்சு பார்த்தீங்களா. 4500 வந்து அதை லாக் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இப்போ நான் 3400லேருந்து 4500 வச்சுட்டு அதை லாக் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி ஓவராக ஸ்பீடு வைக்கக்கூடாது. எடுத்தோன்னே 1500 ஸ்பீடு ஹெச் பண்ணிங்கன்னா மிஷின் டாக்காக வந்துடும். அதனால் நீங்கள் என்ன ஒரு 200, 100 அப்படி ஸ்பீடு ஹெச் பண்ணிக்கிட்டு போங்க. அப்போ தான் மிஷின் டாக்காக வராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா அப்போயே இருந்த ஸ்பீடுக்கும் இப்போ இருக்கிற ஸ்பீடுக்கும் மிஷின் வித்தியாசம் காட்டுது பாருங்கள். இதுதான் வித்தியாசம் நண்பர்களே. இவ்வளோ தான் அதாவது ஜுக்கியில் சிபி 18ங்கிற மாடலில் வந்துட்டு இப்படி தான் நம்ம ஸ்பீடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த ஐ பட்டன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐ பட்டனை நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு அழுத்தி பிடிச்சிங்கனால உங்களுக்கு ஸ்பீடு அது என்ன இதில் இருக்குதுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளஸ் பட்டன் அமுத்துனீங்கன்னா அது ஸ்பீடு ஹெச்சாகும், மைனஸ் பட்டன் அமுத்துனீங்கன்னா ஸ்பீடு கம்மியாகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பின்னாடி அமுத்துனீங்கன்னா கத்தி வெட்டிடும். அவ்வளோதான். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃபேஸ்புக் ஐடியில் ஒரு ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.